ஓகே ஜல் தம்பி அந்த ஃபோனை கொடுங்க. டேய் என்னடா இவ்வளோ சில்லுன்னு இருக்கு? என்னது ஃப்ரிட்ஜில் வச்சிங்களா? என் ஃப்ரெண்டு கூட அடிக்கடி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுப்பான் ப்ரோ, ஒரு பிரச்சனையுமே ஆகலையே, இப்போ வரைக்கும் நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றீங்கன்னா அது தப்பு. ஏன்னா இந்த ஃபோனுக்குள்ள நிறைய விதமான எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸ் இருக்கு, நம்மள மாதிரி தாங்க அதுவும். நமக்கு எப்படி எக்ஸ்ட்ரீம் கோல்டும் எக்ஸ்ட்ரீம் ஹாட்டும் வந்து ஒத்துக்காதோ அதே மாதிரி தான் உள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸ். எதுவுமே அதிகமாக இருந்தா என்ன தொங்கிருச்சு. அதுக்கு பெஸ்ட் நீங்க உங்ககிட்ட ஏர் கூலரோ ஏசியோ இருந்ததுன்னா நீங்க அங்க உட்காந்து தாராளமா கேம் ப்ளே பண்ணுங்க. இல்ல பேட்டரியை நான் வந்து சார்ஜ் போட்டுட்டே தான் கேம் விளையாடுவேன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்தை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூலா இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நீங்க போன் யூஸ் பண்றதோ கேம் விளையாடுறதோ விளையாடுனீங்கன்னா கொஞ்சம் உங்க போன் சேஃபா இருக்கும், ஹீட் ஆகாது. இல்லாட்டி இந்த மாதிரி கூலர்லாம் வரதை யூஸ் பண்ணலாமானீங்கன்னா பேசிக்கா ஓரளவுக்கு இது கூல் பண்ணுமே தவிர ரொம்ப எக்ஸ்ட்ரீமெல்லாம் வந்து கூல் பண்ணாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாங்கும் போது ஒரு நல்ல ஸ்மார்ட் போனா ஹீட் ஆகாத மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அதிகமா சூடான போனுன்னா எதை சொல்வீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.